ஐயோ முடியலடா டேய். ஃபர்ஸ்ட் எல்லாம் வைபாதாண்டா இருந்துச்சு கேட்கறதுக்கு. எங்க போனாலும் இதையே கேட்டு கேட்டு இப்பெல்லாம் வாந்தி வர மாதிரி இருக்குடா டேய். ஐயோ அம்மா, நீ அண்ணனையும் பார்க்க வேணாம், ஆயாவையும் பார்க்க வேணாம், கொஞ்ச நேரம் கம்முனு இருமா. என்ன பல பண்ணிலா? என்ன இவ்வளவு வெறியாதரா? ஐயோ சீக்கிரம் சமாதானம் படுத்தணுமே. அப்படி கூப்பிடாதன்னு சொல்லி இருக்கன்ல. இல்ல நைட்டு டின்னருக்கு வெளில சாப்பிட போறோமா? மாறன் பரோட்டா கடையா? அதானே. இது பாரு. ஸ்மெல்லே சரியில்லை, ரிஜெக்டடியா. இது ஹைபிரிடே